உலகத்துல எத்தனையோ பேரு என்ன காரணத்தோட தான் ஐயா நேசிச்சாங்க. இன்னைக்கு நான் இவங்களுக்கு பிரயோஜனமா இல்லைன்னா இவங்க கூட என்ன நேசிக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும்யா, எனக்கு தெரியும். இவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதுனால தான் நிறைய பேர் என்ன நேசிக்கிறாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத போதிலும் என்னை இவ்வளவு நேசிச்சவரே நன்றி. நிச்சயமா இந்த விலை என் விலை இல்லையா, இல்லையா? எனக்கு தெரியும்யா, என் பலத்தை பற்றி எனக்கு தெரியும்யா, என் திறமையை பற்றி எனக்கு தெரியும்யா. என் பலவீனத்தை பற்றி இன்னொருத்தருக்கு தெரியுமோ இல்லையோ, என் பலவீனத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்யா. இந்த பலன் முழுக்க முழுக்க உங்க பலனையா, இந்த கிருபை முழுக்க முழுக்க உங்களுடையதுப்பா. நான் இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு காரணம் உங்க அன்பை தவிர வேற ஒண்ணுமே இல்லையா. என்ன எந்த காரணத்தோடையும் நீ நேசிக்கல, என்ன காரணமே இல்லாம நேசிச்சிட்டீங்களே அப்பா.